மறுபடியும் ஒரு சேலஞ்ச். நெல்சன் ப்ரோ, உனக்கு மறுபடியும் ஒரு சேலஞ்ச். இந்த கட்சிப்பை கட்டி என் கூட 5 நிமிஷம் வந்தீங்கன்னா அந்த 1000 ரூபாய் உனக்கே தருவேன். அதெல்லாம் ஒன்றே ஆகுது ப்ரோ. இந்த கட்சிப் மட்டும் கட்டி என் கூட வந்தீங்கன்னா 1000 ரூபாய் உனக்கு கன்ஃபார்மாக தரேன். இது எத்தனை ப்ரோ? 48. பரவாயில்ல வாங்க, தெரியல, வாங்க போகலாம். போ ப்ரோ போ. ப்ரோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை ப்ரோ. அவர் அங்கே பக்கத்தில் கஸ்டமர்கிட்ட பேசிட்டு இருக்காரு ப்ரோ. I am very happy. Start music. இதான் உனக்கான சர்ப்ரைஸ். 1000 ரூபாய் நீயே வச்சுக்கலாம். ஒன்னே ஆகுது ப்ரோ. உனக்கு லுக்கு நாங்கள் மாற்ற தேவையில்ல. எவ்வளோ ஒரே லுக்கில் இருப்பேன்.